ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்மளுடைய சேனல் தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ். இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்ளிகேஷன் வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்றது வீடியோவில் வந்து தெளிவாக பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ்புக்கில் வீடியோக்கு மேலே வந்து லிங்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி உங்கள் மொபைலில் இருக்கிற யூடியூப் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிட்டு தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ் அப்படி நீங்கள் வந்து சர்ச் பண்ணால் நம்ம சேனல் ஓப்பன் ஆகும். இந்த ரெட் கலர் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணால் 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டில் இருக்கிற ஆல் அப்படின்ற பெல் சிம்பலை மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையான ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கெத்து காட்டுறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிங்டோன் செட் பண்ணுறதா இருக்கட்டும், செம்மையாக நம்ம வந்து பேக்ரவுண்டில் வந்து மியூசிக் வந்து அவங்களே வந்து தேவையான ஸ்டைலில் வந்து தேவையான மியூசிக் வந்து செட் பண்ணி இந்த அப்ளிகேஷனை வச்சுருக்காங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாய்ஸில் வந்து நீங்கள் வந்து பாடல்கள் பாடுறதா இருந்தாலும் பாடிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு பேசுகிறதா இருந்தாலும் பேசிக்கலாம், ஒரு நார்மலாக பாடுறதா இருந்தாலும் பாடலாம். எப்படினாலும் நீங்கள் வந்து பாடிக்கலாம். அவங்களே வந்து மியூசிக் வந்து ஆட் பண்ணி ரெண்டையும் சான் பண்ணி செம்மையாக வந்து கொடுப்பாங்க. கேட்குறதுக்கு ப்ளே பண்ணி கேட்குறதுக்கும் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த மியூசிக்கை வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து தெளிவாக கேட்டுங்க எப்படி இருக்குது அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பேசணும், சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பேசணும், சரிங்களா? பேசி முடிஞ்சோன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன பேசணுமோ என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிரும். செலக்ட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் வந்து அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இது பண்ணவும் தான், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து எடுத்துக்கிறோம், சரிங்களா? எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு எந்த ஒரு சோஷியல் மீடியாவிலையும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுறதாலும் சென்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ரெக்கார்ட் ஆகினதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வந்து ஸ்டாப் ஆகணும். ஸ்டாப் ஆனதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக் அது வந்து எடுக்கும், சரிங்களா? இப்போ வந்து நான் ஆல்ரெடி இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுனால அதை வந்து எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன், சரிங்களா? செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு வந்து கேட்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னென்ன பேசணுமோ அதை பேசி முடிஞ்சுன்னா அது ஆட்டோமேட்டிக் வந்து இங்கே வந்து ப்ளே இதாகிடும், சரிங்களா? எல்லாமே வந்து பக்காவாக வந்து இதாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். அது எப்படி இருக்குன்ற ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுடைய நண்பருக்கு வந்து யாருக்கு வந்து ஷேர் பண்ணுறதாலும் ஷேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு செம்மையான ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், கேட்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு இனிமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளே எல்லாமே வந்து மியூசிக் வந்து க்ரியேட் பண்ணது மாதிரியும், நம்மளே வந்து எல்லாமே பாடினது மாதிரியும், நம்மளே ஒரு பாடல் வந்து பாடி க்ரியேட் பண்ணி செஞ்சது மாதிரியும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் நல்ல ஒரு தகவல். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.